குழந்தை வரம் தரும் திருவெண்காடு பதிகம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம்பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உமைப்பங்கன் வெண்காட்டு முக்குளநீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணோடு நீரனல் காலோடு ஆகாயம் மதியிரவி எண்ணில் வரு மியாமானன் இகப்பரமும் எந்திசையும் பெண்ணினோடு ஆண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர்கோன் வழிபட வெண்காடு இடமா விரும்பினனே. விடமுண்ட மிடற்று அண்ணல் வெண்காட்டின் தன்புறவின் மடல்விண்ட முடத்தாளை மலர்நிழலை குறுக்கென்று தடமண்டு துறைக்கெண்டை தாமரையின் பூமறைய கடல்விண்ட கதிர்முத்த நகை காட்டும் காட்சியதே. வேலைமலி தன் காணல் வெண்காட்டான் திருவடிக்கீழ் மாலைமலி வன் சாந்தால் வழிபடு நன் மறையவன் தன் மேல் அடர் வெண்காலன் உயிர் விண்டபிணை நமன் தூதர் ஆலமிடற்றான் அடியார் என்றடர அஞ்சுவாரே. தன்மதியும் வெய்யரவும் தாங்கினான் சடையினுடன் ஒன்மதிய நுதல் உமை ஓர் குறுக்கந்தான் உரைகோயில் பன்மொழியால் அவன் நாமம் பலவோதப் பசுங்கிள்ளை வெண்முகில் சேர் கரும்பெனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரம் மார்க்கு ஈந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கரை மேல் அசைந்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கு அதனுக்கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்கு உடையானும் முக்கண் உடை இறைவனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயமெய்த்த மலையெடுத்த உன்மத்தன் உரம் நெறித்து அன்று அருள் செய்தான் உரைகோயில் கண் மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த பொழில் வரிவண்டிசை முரளும் வெண்காடே. கல்லார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒல்லாண்மை கொளற்கு ஓடி உயர்ந்து ஆழ்ந்தும் உணர்வறியான் வெள்ளானை தவஞ்செய்யும் மேதகு வெண்காட்டானென்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் பிண்டியர்கள் மிண்டு மொழிப்பொருள் என்றும் பேதையர்கள் அவர் பெருமின் அறிவுடையீர் இது கேண்மின் வேதியர்கள் விரும்பிய சீர் வியன் திருவெண்காட்டான் என்று ஓதியவர் யாதுமொரு தீதிலரென்று உணருமினே. தன் பொழில் சூழ் சண்பயர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொழி வெண்பிறை சென்னி விகிர்தனுரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய
பத்திவை வல்லார் மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே.